ஒரு அன்பாக்சிங் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம ஓனிடா 6.5 kg ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் 5 ஸ்டார் வாட்டர் ப்ளஸ் டெக்னாலஜி ரிவ்யூ அண்ட் அன்பாக்சிங் பார்க்க போகிறோம். இதை நான் ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இந்த ஓனிடா வாஷிங் மிஷினில் என்னென்ன ஃபியூச்சர் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஏர் ட்ரையர் இதில் இருக்குது. ஏர் ட்ரையர் எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னு சொன்னால், துணியில் துவைச்சதுக்கு அப்புறம் நம்ம காய போடும்போது அது முழுசாகவே தண்ணியெல்லாம் பாதி அளவுக்கு காய வச்சு கொடுத்துடும். இது மழைக்காலங்களில் நமக்கு அதிகமாக பயன்படும். அதுக்கப்புறம் வாஷிங் மிஷினில் அவுட் சைட் ஷாக் ப்ரூஃப் பாடி கொடுத்துருக்காங்க. ஆன்டி ரஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஆன்டி ரஸ்ட் அப்படின்னு சொன்னால் துரு பிடிக்காமல் இருக்கிறதுக்கும் இது உபயோகப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வாட்டர் ப்ளஸ் டெக்னாலஜின்னு ஒரு ஃபியூச்சரை கொடுத்துருக்காங்க. இந்த ஃபியூச்சர் எதுக்கு அப்படின்னு சொன்னால், வாட்டர் பார்த்திங்கன்னா அதிகமாக நம்ம பயன்படுத்த தேவையில்லை. எவ்வளோ துணிக்கு எந்த அளவுக்கு வாட்டர் யூஸ் பண்ணால் போதுமோ அந்த அளவுக்கு வாட்டர் இது சேவ் பண்ணி தரும். அந்த ஃபியூச்சர்ஸ் இந்த ஓனிடா வாஷிங் மிஷினில் ரொம்பவே ப்ளஸ்ஸாக இருக்குது. இதில் வாரண்ட்டி பற்றி பார்ப்போம். இதில் 2 years ப்ராடக்ட் வாரண்ட்டி கொடுத்துருக்காங்க. 5 years மோட்டாருக்கான வாரண்ட்டியும் கொடுத்துருக்காங்க. இதில் டோட்டலாக 8 வாஷிங் ப்ரோக்ராம்ஸ் கொடுத்துருக்காங்க. இது எதுக்கு யூஸ் பண்ணலாம்னா, உங்களுடைய துணி எவ்வளவு வால்யூம் இருக்கோ அல்லது துணி எவ்வளவு அழுக்காக இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி வாஷிங் ப்ரோக்ராமை சேஞ்ச் பண்ணிக்கலாம். வாஷிங் ட்ரம் பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் கிடையாது, இது கிறிஸ்டல் சில்வர் கொடுத்துருக்காங்க. இது வாஷிங் அண்ட் அதர் பர்ஃபார்மன்ஸ் ஸ்பீடாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இதில் டைனமிக் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. இதை நம்ம ப்ரோக்ராம் செலக்ட் பண்ணுறதுக்கோ அல்லது ரீட் பண்ணுறதுக்கோ ரொம்பவே சுலபமாக இருக்குது. அதுக்கப்புறம் இந்த வாஷிங் மிஷினுக்குள்ளே துணி துவைக்கும்போது மேஜிக் ஃபில்டர் அப்படின்னு ஒரு ஃபில்டர் கொடுத்துருக்காங்க. இது துணிகளில் வர சின்ன சின்ன அந்த அழுக்குகளை இது சேவ் பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு இது ஈஸியாக கொடுத்துருக்காங்க. இந்த மோட்டரோட ஆர்பிஎம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னால் 750 RPM கொடுத்துருக்காங்க. இது எதுக்கு பயன்படும்னா, ஸ்பின் பண்ணுறதுக்கு ரொம்ப ஸ்பீடாக பவராகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ட்ரையிங் பண்ணுற டைமு ரொம்பவே லோவாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இது 5 ஸ்டார் ரேட்டிங்கில் வர்றதால நமக்கு கரண்ட்டும் ரொம்பவே சேவ் பண்ணி கொடுக்குது. அதுக்கப்புறம் இதில் இன்பில்ட் ஹீட்டர் இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, இன்பில்ட் ஹீட்டர் இதுக்கு கிடையாது. ஸோ ஹாட் வாட்டர் இதில் யூஸ் பண்ண முடியாது. வாட்டர் லெவலை இதில் செலக்ட் பண்ணிக்க முடியும். அது பார்த்திங்கன்னா 8 லெவல் செட்டிங்காக கொடுத்துருக்காங்க. டோட்டல் வாட்டர் கன்சப்ஷன் பார்த்திங்கன்னா 45 லிட்டர் கொடுத்துருக்காங்க. வாஷ் ப்ரோக்ராம் பற்றி பார்க்கலாம். சோக், வாஷ், ஸ்பின், ஏர் ட்ரை, ஹெவி, இக்கோ வாஷ், சாரி, குயிக் வாஷ் அப்படின்னு 8 வாஷ் ப்ரோக்ராம் கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி உள்ளே சுற்றுற அந்த டப்பு பார்த்திங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் கொடுத்துருக்காங்க. வெளியில் பார்த்திங்கன்னா டஃப் பிளாஸ்டிக் ஃபோல்டபுள் டாப் லிட் அண்டு ரஸ்ட் ஃப்ரீ பாடி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி டிஜிட்டல் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. எல்இடி டிஜிட்டல் டிஸ்பிளே. இதோட ரேட்டு ஃப்ளிப்கார்ட்டில் 11,900 ரூபா தான். ஐசிஐசிஐ கிரெடிட் கார்டுக்கு 10% டிஸ்கவுண்ட்டும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இந்த வாஷிங் மிஷின் பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் நல்ல தகவல்கள் இந்த சேனலில் வரும். தேங்க்யூ.